ஸோ ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஊட்டி போயிருந்தோம். ஊட்டி போகிற வழியில் மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் தான் போயிட்டு இருந்தோம். இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூக்கிங்லேண்டு. ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் அண்ட் பேர்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் ஸோ உங்களோட வீட்டில் வளர்க்க முடியாது, ரொம்ப காஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம் அண்ட் அது கூட ஃபீட் பண்ணலாம், டச் பண்ணலாம் போகலாம். ஆனால் என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ அடல்ட்டுக்கு 200, கிட்ஸுக்கு 100 சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் டிக்கெட் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 AM ஈவினிங் 8 AM இருக்கும். நாங்கள் போகும்போதே 7:30 ஆயிடுச்சு. அதனால இருட்டுச்சு. ஈவினிங் டைம் போனீங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இருட்டில் இருக்கும்போது பேர்ட்ஸ் பார்க்குறது கொஞ்சம் இல்லை. ஆனால் மார்னிங் டைம் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் உள்ளே போனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக உங்களுக்கு சீட்ஸ் அண்ட் இதெல்லாம் கொடுத்துருவாங்க. உள்ள சன்கோர் வந்து ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கையில் ஃபீட் பண்ணலாம். அது வந்து மேலே வந்து இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அதோட ஃபோட்டோ எடுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய சின்ன சின்ன பெட் அனிமல்ஸ்லாம் இருந்துச்சு. ஹாம்ஸ்டரு, பின்ன மங்கூஸ்லாம் வச்சுருந்தாங்க. பின்ன இதுக்கப்புறம் நிறைய ஸ்னேக்ஸ், பெட் ஸ்னேக்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஒயிட் ரேட்ஸு, அப்புறம் கினி பிக் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு அது கூட நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஸ்னேக்ஸ் இது கூடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கா வச்சுருந்தாங்க. அதை நல்லா பேசுவோம். நாங்கள் ட்ரை பண்ணோம், அது பேசவே இல்லை. அங்குள்ள அக்கா ட்ரை பண்ணாங்க, அது அப்படியே பதிலுக்கு பேசுறது. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து ஆப்ரிக்கன் கிரே பேரட் இருந்துச்சு. ஸோ அப்படியே நாங்கள் டைம் ஆனதுனால எங்களால் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ ஆஃப் அன் ஹவர்லேயே கிளம்பிட்டு 8 o'clock க்ளோஸ் பண்ணணும். நீங்களும் போகிறதா அந்த ஷாப் கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்கன்னா பேர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணிட்டு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ see you next video. Until then, bye bye from James. Bye.